கல்லாப்பட்டி கூட்டணி என திமுக கூட்டணியை நடிகர் விஜய் கடிந்துரைத்த நிலையில் தங்கள் தகுதிக்கு நடிகர் விஜய்க்கு விடையளிக்க வேண்டிய தேவையில்லை என கூறியுள்ள திமுக அமைப்பு செயலாளர் RS பாரதி திமுகவை திட்டத்திட்ட வெற்றிகள் குவியும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விஜய் முதல்ல அவர் கொள்ளையடிச்சு பணத்தை வெளியில விட சொல்றாரு. காரணம், சென்னை உயர்நீதிமன்றத்தால் 1.5 கோடி அபராதம் விதிக்கப்பட்ட ஒரு மனிதர் தான் விஜய். அவர் எங்களெல்லாம் பேசுறதுன்னா எங்கள் தகுதிக்கு நாங்கள் அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா, யார் கொள்ளையடிச்சிருக்காங்க, யாருக்கிட்ட ஒரு பணம் வாங்கி இதெல்லாம் செய்கிறாரு, என்ன நாடகம், இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் வெளிச்சத்துக்கு வரப்போ. இவ்வளோ பேசுகிறாரு, ஏன் மோடியை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறார்? திமுக இன்றைக்கி ஆட்சிக்கு வருதை யாராலும் தடுக்க முடியாது. யார் மூலமாக தாக்கி பேசலான்னு பார்க்கலாங்க. அடிக்க பந்து உந்தோம், அரைக்க சந்தனம் மணக்கம். திமுகவை திட்ட வெற்றிகள் குவியும்.